வெல்கம் டு அவர் சேனல். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா Mi Band 5ஓட அன்பாக்சிங் தான் பார்க்க போகிறோம். ஸோ இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடும். டாப்பில் பார்த்தீங்கன்னா Mi Band 5ன்னு கொடுத்துருக்காங்க. AMOLED கலர் டச் ஸ்க்ரீன் சொல்லியிருக்காங்க. ரியல் டைம் ஹார்ட் ரேட் சென்சார், வாட்டர் ப்ரூஃப், 5 மீட்டர் வரைக்கும் ஒன்று போட்டிருக்காங்க. இந்தியாஸ் நம்பர் 1 வியரபிள் பேண்ட்னு போட்டிருக்காங்க. சைடில் வந்து பார்த்தீங்கன்னா Mi Band 5 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் இந்த லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா அதோட பேட்டரி கெப்பாசிட்டி கொடுத்துருக்காங்க 125 mAh. இதை முன்ன கம்பேர் பண்ணும்போது கம்மி தான். 5 வோல்ட்டில் வந்து சார்ஜ் பண்ண சொல்லுங்க. நீங்கள் உங்கள்கிட்ட 5 வோல்ட் 1 ஆம்பியர் சார்ஜர் இருந்தால் நீங்கள் வந்து சார்ஜ் பண்ணலாம். ஆண்ட்ராய்டு 5.0க்கு மேலே இருந்தால் நீங்கள் வந்து இதை தாராளமாக கனெக்ட் பண்ணிக்கலாம் உங்கள் ஃபோனோட. ஸோ பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இந்த மேனுஃபேக்சரிங் இன்ஃபர்மேஷன்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ நம்ம மேலே பாக்ஸ் ஓப்பன் பண்ணுவோம். உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்லாட் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஓப்பன் பண்ணுவோம். உள்ளே பார்த்தீங்கன்னா வாட்ச் இருக்குது. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நான் ஓப்பன் பண்ணிட்டேன், அதனால தான் வந்து ஆனில் இருக்குது. நெக்ஸ்ட்டு உள்ளே என்ன இருக்குது அப்படின்னு பார்ப்போம். உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா யூசர் மேனுவல் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு சார்ஜர் இருக்குது. ஸோ உள்ளே அதுக்கப்புறம் வேறு எதுவும் இல்லை. கொஞ்சம் பெரிய யூசர் மேனுவல் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ கனெக்ட் பண்ணுற ப்ராசஸ் ரொம்ப சிம்பிள் தான். ஃபஸ்ட் நீங்கள் Mi Fit ஆப்பை டவுன்லோட் பண்ணிட்டு பேர் கொடுத்தீங்கனாலே ஆட்டோமேட்டிக்காக கனெக்ட் ஆகிரும். ஸோ சார்ஜர் வந்து பார்த்திங்கன்னா Mi Band 4ல் இருக்க மாதிரி இல்லாமல் மேக்னெட்டிக் சார்ஜர் கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து ரொம்ப ஒரு நல்ல விஷயம். ஏன்னா முன்ன வந்து கழட்டி எடுத்து சார்ஜ் போடுற மாதிரி இருக்கும். இப்போ நம்ம ஈஸியாக டேப் பண்ணி கனெக்ட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் இப்போ நம்ம பேண்டை போய் ஓப்பன் பண்ணுவோம், எப்படி இருக்குன்னு பார்ப்போம். உள்ளே வந்து பார்த்திங்கன்னா எப்பயும் போல் ஒரு சிலிக்கான் ஸ்டப் தான் கொடுத்துருக்காங்க. ஒரு ஆவரேஜான குவாலிட்டியில் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஸோ மீயோட லோகோ கொடுத்துருக்காங்க. ஹார்ட் ரேட் சென்சார் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த சார்ஜிங் போர்ட் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதை ரிமூவ் பண்ணுறதும் பார்த்திங்கன்னா ரொம்ப சிம்பிள் தான். ஸோ நீங்கள் லைட்டாக வந்து கொஞ்சம் ப்ரெஷரை கொடுத்திங்கனாலே வெளியே வந்துடும். ஸோ இதோட டிஸ்பிளே அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1.1 inch AMOLED கலர் டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க. ஸோ வியூவிங் ஆல்சோ நல்லா தான் இருக்குது, எதுவும் குறை சொல்கிற மாதிரி இல்லை. ஸோ இப்போ நம்ம சார்ஜர் எடுத்து கனெக்ட் பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குது அப்படின்னு. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு டைட்டான ஃபிட்டாகவே இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா உங்களுக்கு நீங்கள் தொங்க விட்டிங்கன்னா கூட உழுவாது, அந்தளவுக்கு ஸ்ட்ராங்காகவே இருக்குது. ஸோ இப்போ Mi Band சுற்றி என்ன இருக்குது அப்படின்னு பார்ப்போம். பின்னாடி வந்து பார்த்திங்கன்னா அதோட பில்டு நம்பர் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் சைடில் ஒரு QR கோட் இருக்குது. ஸோ நெக்ஸ்ட்டு இப்போ உள்ளே இருக்க ஃபீச்சர்ஸை பற்றி பார்ப்போம். உங்களுக்கு ஃபஸ்ட்டு இந்த மாதிரி தான் உங்களுக்கு வந்து இந்த வால்பேப்பர் கொடுத்துருக்காங்க. நீங்கள் வேணால் அதை கஸ்டமைஸும் பண்ணிக்கலாம். அதை வந்து நான் கடைசியாக சொல்கிறேன் எப்படி அப்படின்னு. முன்னாடி இருந்தால் ஈஸியாக அந்த ஹார்ட் ரேட்டும் டிஸ்டன்ஸும் பார்த்திங்கன்னா டச் பண்ண உடனே ஓப்பன் ஆகிற மாதிரி கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் ஸ்டேட்டஸில் பார்த்திங்கன்னா உங்களோட ஸ்டெப்ஸ் கவுண்ட் வந்து இதில் இருக்குது. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா பாய் ஸ்கோர், இது வந்து ஒரு 100க்கு எவ்வளோ அப்படின்னு நீங்கள் பண்ணுற ஒர்க் அவுட்ஸ் வந்து உங்களுக்கு ஒரு பர்சன்டேஜ் மாதிரி காமிக்கும். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஹார்ட் ரேட் சென்சார் கொடுத்துருக்காங்க. முன்னே இருக்கிறதோட இதில் 90% இம்ப்ரூவ் பண்ணியிருக்கிறதா சொல்லியிருந்தாங்க. ஸோ இதை வந்து நம்மளால் டெஸ்ட்லாம் பண்ண முடியாது. ஸோ நம்ம நல்லாயிருக்குன்னு நம்புவோம். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா நோட்டிஃபிகேஷன் செட் கொடுத்துருக்காங்க. ஓரளவுக்கு ஃபுல்லாகவே மெசேஜை படிக்க முடியுது. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஸ்ட்ரெஸ் லெவல் மெயின்டைன் பண்ணுறது வந்து கொடுத்துருக்காங்க. நம்ம என்ன கால்குலேட் பண்ணிக்கலாம். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா ப்ரீத்திங் எக்ஸசைஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ இதை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஆன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து இன்ஹேல் இன்னவுட் வந்து ஒரு பால் வந்து சுருங்கி விரிகிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா ஈவெண்ட்ஸ், இதை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் மொபைலில் பார்த்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வெதர் ரிப்போர்ட் இருக்குது. நீங்கள் வந்து இதை மொபைல் கூட கனெக்ட் பண்ணிங்கனால அது சிங்க் ஆயிரும். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒர்க் அவுட்ஸ் மோட் இருக்குது. அவுட்டோர் ரன்னிங் இருக்குது, ட்ரெட்மில் இருக்குது, சைக்கிளிங் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்டோர் சைக்கிளிங் இருக்குது, வாக்கிங் இருக்குது, எலிப்டிக்கல் இருக்குது, ரோயிங் மிஷின் இருக்குது, யோகா இருக்குது, ஜம்ப் ரோப் இருக்குது, பூல் ஸ்விம்மிங் இருக்குது, ஃப்ரீ ஸ்டைல் இருக்குது. ஸோ நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒர்க் அவுட் முடிச்சுட்டு ப்ரெஸ் அண்ட் ஹோல்ட் பண்ணிங்கன்னா இது வந்து இதை வந்து ரெக்கார்ட் பண்ண ஆரம்பிச்சிடும். ஸோ நீங்கள் ஆப்பில் போய் டீட்டெயிலாக பார்த்துக்கலாம். ஸோ இந்த ஃபோனில் ஆப்ஸ் எப்படி இருக்குது அப்படின்னு கொஞ்சம் நேரத்தில் பார்ப்போம். மோர் ஆப்ஷனில் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு டூ நாட் டிஸ்டர்ப் இருக்குது. நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா அலாரம் இருக்குது. அலாரம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஃபோனில் தான் செட் பண்ண முடியும். இதில் டேரெக்டாக நீங்கள் வந்து ஒன்று வைக்கலாம், இல்லைனா ரிமூவ் பண்ணலாம், அது மட்டும் தான் பண்ண முடியும். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா கேமரா ஷட்டர் வந்து இங்கேருந்தே கண்ட்ரோல் பண்ணலாம். மியூசிக் ப்ளேபேக் இருக்குது. ஸ்டாப் வாட்ச் கொடுத்துருக்காங்க. அடுத்து பார்த்திங்கன்னா டைமர்லாம் இருக்குது.
அதுக்கப்புறம் ஃபைன் டிவைஸ் இருக்குது, உங்கள் ஃபோனோட கனெக்ட் பண்ணி தான் உங்கள் ஃபோன் ரிங் பண்ண வைக்கலாம். சைலண்ட் இருக்குது, வேர்ல்டு கிளாக் கொடுத்துருக்காங்க. பேண்டோட டிஸ்பிளே வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து பார்த்திங்கன்னா 3 தான் கொடுத்துருக்காங்க. ஆப்பில் பார்த்திங்கன்னா நிறையா செட்டிங்ஸ் இருக்குது. ப்ரைட்னஸ் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப சூப்பராகவே இருக்குன்னு சொல்லலாம். நல்லா வெயில் டேரெக்டாக படும்போது கூட நல்லா தெரியுது. ஸோ லாக் ஸ்க்ரீன் வந்து நீங்கள் பேண்டை வேணால் லாக் பண்ணிக்கலாம் பாஸ்வேர்ட் போட்டு. அதுவும் அப்படின்னு நான் டீட்டெயிலாக ரிவ்யூவில் சொல்கிறேன். அதோட ரீபூட், ஃபேக்ட்ரி செட், இந்த அபவுட்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்து நம்ம ஆப் எப்படி இருக்குது அப்படின்னு ஃபோனில் பார்ப்போம். ஸோ இதுக்கு வந்து நீங்கள் ப்ளே ஸ்டோரில் மீ ஃபிட் அப்படிங்கிற ஒரு ஆப் வந்து டவுன்லோட் பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் ஜஸ்ட்டு டவுன்லோட் பண்ணிட்டு இன்ஸ்டால் பண்ணிங்கனாலே போதும். ஃபஸ்ட்டு வந்து கனெக்ட் பண்ண, அதுக்கப்புறம் வந்து பேர் பண்ணலாம் தேவையில்ல. நீங்கள் ஜஸ்ட்டு ப்ளூடூத் ஆன் பண்ணிங்கனாலே அது ஆட்டோமேட்டிக்காக சிங்க் ஆயிரும். ஜஸ்ட் நீங்கள் மீ ஃபிட் ஆப்பை ஓப்பன் பண்ணிட்டு கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணிங்கன்னா அதுவே கனெக்ட் ஆகிரும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சிங்க் ஆக ஆரம்பிச்சிடும். நீங்கள் என்னென்ன ஒர்க் அவுட் இப்போ ஸ்லீப் டேட்டாலாம் இருக்குன்னா அதுவே பார்த்திங்கன்னா உங்களுக்கு கால்குலேட் பண்ணி அந்த ஒரு கிராஃப் மாதிரி காமிச்சிடும். அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து 24 hours ஸ்லீப் ட்ராக்கிங் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் எப்போ வேணுமாலும் அதை செக் பண்ணிக்கலாம். அது போன இதில் பார்த்திங்கன்னா நைட்டு மட்டும் தான் கொடுத்துருந்தாங்க, இப்போ வந்து 24 hours கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டீப் ஸ்லீப் எவ்வளவு, லைட் ஸ்லீப் எவ்வளவு, ரெம் எவ்வளவு அப்படின்னு வந்து உங்களுக்கு வந்து ஓப்பன் பண்ணிங்கன்னா டீட்டெயிலாக பார்த்துக்கலாம். அப்புறம் ஹார்ட் ரேட்டுக்கும் பார்த்திங்கன்னா ஒரு கிராஃப் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட் இதோட ஃபீச்சர்ஸ் எப்படிலாம் இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ இதுதான் உங்களோட யூசர் ப்ரொஃபைல். இதில் போய் தான் நீங்கள் வந்து எதை வேணுமோ கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம். ஸ்டோரில் வந்து பார்த்திங்கன்னா உங்களோட வால்பேப்பர்ஸ் வந்து எக்கச்சக்கமாக கொடுத்துருக்காங்க. நீங்கள் வால்பேப்பர்ஸை பற்றி கவலையே பட தேவையில்லை. கஸ்டமாக உங்கள் ஃபேஸ் வேணுமாலும் வச்சுக்கலாம் நீங்களே. ஸோ அதெல்லாம் எப்படி அப்படின்னு நான் வந்து ரிவ்யூவில் சொல்கிறேன். இல்லைனா அதுக்கான தனி வீடியோ வேணால் கீழே கமெண்ட்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள், நான் அதுக்கான வீடியோ போஸ்ட் பண்ணுறேன். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அன்லாக் ஸ்க்ரீன் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது. இது வந்து இதுக்கு எப்படின்னா உங்கள் ஃபோனை லாக் பண்ணியிருக்கும் போது உங்களுக்கு ஈஸியாக அன்லாக் பண்ணலாம். உங்கள் ப்ளூடூத்தில் உங்களோட பேண்டு கனெக்ட் ஆகிடுச்சுன்னா போதும். ஸோ நீங்கள் மீ லேப்டாப்ஸில் கூட இந்த மாதிரி ஃபீச்சர் நிறைய பேர் சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. அது வந்து இங்கேயே இருக்குது. அப்புறம் அலாரம்ஸ் வந்து இங்கே தான் செட் பண்ண முடியும், முன்னையே சொல்லியிருந்தேன். ஸோ அங்கே வந்து நீங்கள் ஆன் ஆஃப் மட்டும் தான் பண்ண முடியும் அலாரத்தை. ஸோ இதுலேயே பார்த்திங்கன்னா உங்களுக்கு டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் வைப்ரேஷன் பட்டன் நீங்களே ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எந்த ஆப்பில் இருந்தெல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரலாம் அப்படிங்கிறது இங்கே கஸ்டமைஸ் பண்ணிக்கலாம் நீங்கள். அப்புறம் ஐடியல் அலர்ட்ஸ்னால் ஒன்றும் இல்லை. நீங்கள் 1 மணி நேரம் இப்போ சும்மாவே உட்காந்துருக்கீங்க, இப்போ ஒரு 5 நிமிஷத்துக்கு ஒரு டைம் உங்களுக்கு வந்து அலர்ட் பண்ணணும் அப்படின்னா அதை வந்து நீங்கள் ஃப்ரீக்வெண்ட்டாக டைம் செட் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் உள்ளே பார்த்திங்கன்னா இன்னும் டீட்டெயிலாக கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஆக்டிவிட்டி, ஹார்ட் ரேட், ஷேரிங் அதெல்லாம் கொடுக்காதீங்க. ஏன்னா அது வந்து மீயோட சர்வருக்கு வந்து உங்களோட ஹார்ட் ரேட் வந்து ஷேர் பண்ணணும். ஸோ இந்த ரன் இன் பேக், அதுக்கப்புறம் தேவையான டிஸ்பிளேலாம் கொடுத்துருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பேண்டில் வந்து கஸ்டமைஸும் பண்ணிக்க முடியும். ஃபஸ்ட்டு உங்களுக்கு வந்து ஸ்டேட்டஸ் வேணுமா இல்லை ஹார்ட் ரேட் வேணுமா அந்த மாதிரி நீங்கள் கஸ்டமைஸ் பண்ணி வாட்ச் கூட சிங் பண்ணால் அது வந்து இப்போ உங்கள் ப்ரிஃபரன்ஸுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வந்து இப்போ நீங்கள் டெய்லி டக்குன்னு ஒர்க் அவுட் பண்ணணும் அப்படின்னா அதை கூட ஃபஸ்ட்டாக வச்சுக்கலாம். ஸோ அதுக்கு வந்து அதெல்லாம் யூஸ் ஆகும். ஸோ எப்பயும் பேர் பண்ணிக்கிட்டே இருக்கணுமா இல்லை அந்த மாதிரி ஆப்ஷன்ஸும் கொடுத்துருக்காங்க. எக்கச்சக்கமான ஆப்ஷன்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ வந்து அந்த லாக் ஸ்க்ரீன் வந்து சொல்லியிருந்தேன், அதை வந்து எப்படின்னு பார்ப்போம். இப்போ வந்து பேண்ட் வந்து பக்கத்தில் தான் இருக்குது. ஸோ மேலே வந்து உங்களுக்கு வந்து பேண்டோட டிஸ்பிளே மாதிரி கொஞ்சம் நோட்டிஃபிகேஷனில் தெரியும். ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா டிக் இருக்குது. அது வந்து பார்த்திங்கன்னா இப்போ பக்கத்தில் கொண்டு வந்தீங்கனால அன்லாக் ஆயிரும். ஸோ இதை வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் உங்களோட ஆஃப் பண்ணணும் அப்படின்னு பார்த்திங்கன்னா உங்களால் இந்த ஆப்புக்குள்ளே வந்து பண்ண முடியாது. நீங்கள் ஃபோனோட செட்டிங்ஸில் லாக் ஸ்க்ரீனில் இருக்கும். ஸோ லாக் பாஸ்வேர்டில் இருக்கும், அதில் போய் தான் நீங்கள் வந்து அன்லாக் பண்ண முடியும். ஸோ அவ்வளோதான் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ. ஸோ இதோட ரிவ்யூ வந்து நான் கூடிய சீக்கிரம் போஸ்ட் பண்ண ட்ரை பண்ணுறேன். ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோ. லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் பெல் பட்டன் அமைத்திருங்க.